ஹாய் ஹலோ வணக்கம் தமிழா. இது உங்கள் பட்ஜெட் தமிழா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் உள்ள எம் ஸ்கொயர்ன்ற ரெஸ்டாரண்ட்டில் தான் இருக்கும். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா நம்ம டீச்சர்ஸ் காலனியில் உள்ள எமகா ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் டிஎம்பி பேங்க்குக்கு பக்கத்தில். ஸோ இன்றைக்கி இந்த ஈவினிங்கில் எனக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்றது தோணுச்சு. அதுக்காக இப்போ நான் இங்கே வந்திருக்கேன். இப்போ இன்றைக்கி நம்மளோட பட்ஜெட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 rupees. 100 rupeesக்கு உள்ளே போய் என்னெல்லாம் இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு நமக்கு பிடிச்சதை சாப்பிட போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நான் டைம் டிராவல் பண்ண போறேன். டைம் ப்ராஜெக்ட் சீக்கிரம். ஸோ இப்போ நம்ம சிக்கன் பர்கர் ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ அவங்களோட ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குன்றதை போய் பார்க்கலாம். பார்க்கலாம். ஸோ நம்ம ஆர்டர் பண்ண சிக்கன் பர்கர் வந்துருச்சு. பார்க்கவே செம லுக்காக இருக்குது. அப்படியே அந்த ஜூஸியாக இருக்கிறது வெளியவே தெரியுது. சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரில. நம்ம சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இது என்னோட ஃபர்ஸ்ட் பைட். சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க? பர்கர் இது பார்த்துக்கோங்க. செம்மையாக இருக்குது. உள்ள இந்த ஜூஸின்னு வெளியே சொன்னேன்ல, அது உள்ளே சாப்பிடும்போது அந்த ஜூஸினஸ் அப்படியே தெரியுது. என்ன டொமேட்டோ ஃப்ளேவர், சிக்கனோட ஃப்ளேவரு, மயோனைஸு, டொமேட்டோ கெச்சப்பு. ஸோ என்னோட அடுத்த பைட் நான் போயிடுறேன். எனக்கு ரொம்ப டெம்ட் ஆகுது சாப்பிடணுன்னு. நான் அடுத்த பைட் போயிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படியே. ரொம்ப சூடாக இருக்குது. சுட கொண்டு வந்தாங்க. வாய் ஃபுல்லாக அப்படியே ஃப்ளேவரிஷாக எல்லா ஃப்ளேவரும் அப்படியே தெரியுது. அந்த ஜூஸியான ஃப்ளேவரோட எல்லாமே தெரியுது. இந்த உள்ள சிக்கன் பேட்டி அது ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கம்மியாக காசு சாப்பிட்டுட்டே பேசுன்ற ஷோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோடய பட்ஜெட் வந்து 100 இருந்துச்சு. ஆனால் எம் ஸ்கொயர் ரெஸ்டாரண்ட் வந்து என்னோடய ஸ்நாக்ஸை வந்து நான் 70லே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ஹோட்டலில் இல்லை ரெஸ்டாரண்ட்டில் போய் ட்ரை பண்ணணும்னா அதை கமெண்ட்டில் போடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பட்ஜெட் தமிழாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.